வியூவர்ஸ், வெல்கம் டு ஆஷாஸ் பேப்பர் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்பைரல் பொட்டேட்டோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட். யூஸ்வலாகவே இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ மிஷினில் தான் கட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி கட் பண்ணி எப்படி ஃப்ரை பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோவை கோட் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் டர்மரிக், 2 டேபிள் ஸ்பூன் கிராம் ஃப்ளார், தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் வாட்டர். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா கொஞ்சம் லிக்யூட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த பதம் போதும். இப்போ நான் 3 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஸ்கின் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. ஸ்டிக் எடுத்துக்கோங்க, 3 ஸ்டிக். அதை இதே மாதிரி உள்ளே குத்திட்டு இதே மாதிரி உள்ளே குத்திடுங்க. நான் இப்போ எப்படி கட் பண்ண போகிறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதோ நம்மளோட ஸ்பைரல் பொட்டேட்டோ அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி 3 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா கோட் பண்ணிடலாம். அது மேலே இது மசாலா கோட் பண்ணி முடிச்சிட்டோம். இதுபோல் 3 கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நம்ம ஃப்ரை பண்ணதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். இன்றைக்கி நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதை டீப் ஃப்ரையும் பண்ணலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் மூடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனால தான் மூடி வைக்க போகிறோம். நம்ம இதை திருப்பி போட்டு எல்லா சைடும் குக் பண்ணிக்கோங்க. இது மூடி வச்சா சீக்கிரமாக குக் ஆகிரும். இது ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. ஒரு சைடு 4 சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதோ குத்தி பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். நம்மளோட ஸ்பைரல் பொட்டேட்டோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.